வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது வீசிங் ஆஸ்துமா பிரச்சனையை குறைப்பதற்கான யோக பயிற்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீசிங் ஆஸ்துமா அப்படின்னா ரொம்ப முக்கியமாக நம்ம மூச்சு பயிற்சியை பற்றி தான் பார்த்துருப்போம். ஆனால் இந்த வீடியோவில் ஆசன பயிற்சியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆசன பயிற்சியில் நம்மளோட செஸ்ட்டை ஸ்ட்ரெச் பண்ணுறதுனால நம்மளோட லங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ண முடியும். இதனால் ஷார்ட் பிரீத் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா இதுலேருந்து மீண்டு வரதுக்குமே இப்போ நம்ம மூச்சு பயிற்சி பண்ணணும் அப்படின்னா நம்மளோட லங் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கணும். ஸோ இதுக்கு சில ஆசனாசையும் சில மூச்சு பயிற்சியும் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த வீசிங் ஆஸ்துமா பிரச்சனை வந்து கட்டாயம் மீண்டு வர முடியும். ஸோ இது முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு காரணம் அதிகமான பொல்யூஷனாக இருக்கிறது, இல்லைனா புகை, டஸ்ட் அலர்ஜி, இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கும்போது நம்ம அதில் வந்து போகாமல் தவிர்த்துக்கணும். அப்படி போகிறோம் அப்படின்னா அதற்கான ப்ரிகாஷன்ஸ் ஏதாச்சும் முகக்கவசமோ ஏதாச்சும் எடுத்துக்கணும். வெதர் கண்டிஷன், அப்புறம் கோல்டு ஐட்டம்ஸ் அதிகமாக நம்ம சாப்பிட்றது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைனால இது அதிகமாக ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ இது வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணணும், தற்காத்துக்கணும் அப்படின்னா எளிமையான சில ஆசனமும் சில மூச்சு பயிற்சியும் தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது நம்ம கட்டாயம் இதுலேருந்து மீண்டு வர முடியும். ஸோ இந்த வீடியோவில் அனைத்து வயதினருக்கும் ஏற்றாற் போல மிகவும் எளிமையான யோக பயிற்சியை பற்றி தான் கொடுத்துருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் ஆசனா. இந்த மாதிரி திரும்பி உட்காந்துக்கோங்க, தண்டாசனா. கை வந்து ஷோல்டருக்கு நேராக அப்படி ஸ்ட்ரைட்டாக வைக்கணும். ஸ்ட்ரைட்டாக வைங்க. ஸோ கை வந்து எல்போ வந்து பெண்டாக இருக்கக்கூடாது, கீழே ஒரு ப்ரெஸ் கொடுக்கணும். ஸோ கொடுத்து செஸ்ட்டை வந்து கொஞ்சம் ஃபார்வர்டாக இப்படி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. ஸோ லங்ஸ் நல்லா ஓப்பன் ஆகும். காலை கொஞ்சம் ஆக்டிவாக வைங்க. ஸோ அந்த பொசிஷனில் அப்படியே வந்து ஒரு 10 செகண்ட்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். நார்மல் ப்ரீத் இன் ப்ரீத் அவுட். அந்த பொசிஷனில் அப்படியே ஹோல்ட் பண்ணும் போது இப்போ நம்மளுக்கு இந்த தை மசில்ஸ் நல்லா கீழே பட்டிருக்கணும். ஸோ கை கீழே லிஃப்டாக இருக்கணும். செஸ்ட்டு வந்து நல்லா அப்படி ஓப்பன் ஆகிருக்கணும். ஸோ ஸ்ட்ரைட்டாக பார்க்குறோம். ஸோ நார்மல் ப்ரீத் இன் ப்ரீத் அவுட். செஸ்ட்டு நல்லா ஓப்பனாக இருந்தால் தான் லங்ஸ் நல்லா நமக்கு ஓப்பன் ஆகும். ஸோ அப்படியே பேக் டு பொசிஷன், ரிலாக்ஸ். திருப்பி அதே போல் செகண்ட் செட். இந்த மாதிரி வந்து ஒரு 4 செட்ஸ் பண்ணலாம். நீங்கள் 10லேருந்து 15 கவுண்ட்ஸ் வரைக்கும் பண்ணணும். செகண்ட் செட் எப்படி பண்ணணுன்றதை இன்னொரு வாட்டி நான் சொல்கிறேன். ஸோ கை அப்படி ஊனிக்கோங்க. கீழே இந்த கையில் கொடுக்குற ப்ரெஷரில் நல்லா ஷோல்டர் வந்து லிஃப்ட் ஆகணும். ஸோ இங்கே கொடுக்குற ஒரு ப்ரெஷரில் செஸ்ட் வந்து நல்லா ஃபார்வர்டு ஸ்ட்ரெச், லங்ஸ் நல்லா ஓப்பன் ஆகும். ஸோ கால் நல்லா ஆக்டிவாக இருக்கணும். நார்மல் ப்ரீத் இன் ப்ரீத் அவுட்டில் அந்த பொசிஷன் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். ஒரு 10 to 15 கவுண்ட்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணணும். திருப்பி அப்படியே பேக் டு பொசிஷன். ஸோ இது போல் ஒரு 4 செட் பண்ணும்போது ஒரு நல்ல ரிலீஃப் இருக்கும், நல்ல ஒரு ஸ்ட்ரெச் இருக்கும். அடுத்த ஆசனா, ஸோ பத்தகோணாசனா. இந்த மாதிரியான பொசிஷனில் ஒரு பிரிக் சப்போர்ட்டோட உட்காந்துக்கோங்க. பிரிக்கை நவுத்தி வச்சுக்கோங்க. காலி கீழே கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கையை அப்படியே பின்னாடி கொண்டு வாங்க. கையை வந்து பின்னாடி லாக் பண்ணும் போது என்ன ஆகும்னா, ஸோ நம்மளுக்கு வந்து செஸ்ட்டு நல்லா ஓப்பன் ஆகும். ஸோ செஸ்ட்டு ஓப்பன் ஆகும்போது லங்ஸோட கெப்பாசிட்டி நல்லாயிருக்கும். ஸோ நார்மலாக மேலே இப்படி பார்க்கும்போது ப்ரீத்திங், மூச்சு நல்லா இழுத்துக்கோங்க. இந்த கை ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ப்ரீத்திங். திருப்பி அப்படியே ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணும்போது அப்படியே ப்ரீத் அவுட். திருப்பி அதே போல் ப்ரீத் இன் பண்ணும்போது கை நல்லா ஆக்டிவாக இருக்கணும், ஃபுல் ஸ்ட்ரெச். ஸோ செஸ்ட்டு ஃபார்வர்டில் இருக்கும்போது நல்லா நம்மளால் ப்ரீத் இன் பண்ண முடியும். ஸோ லங்ஸுக்கு வந்து ப்ரீத் இன் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு பொசிஷன் இது. ஸோ இதில் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள் ப்ரீத்திங்கில். ஸோ ஒரு 10 to 15 கவுண்ட்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணுறீங்க. திருப்பி பேக் டு பொசிஷன், ப்ரீத் அவுட். திருப்பி லாஸ்ட் வாட்டி நான் பண்ணுறேன். கை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்கம்மா. ப்ரீத் இன். ஸோ அந்த பொசிஷனில் அப்படியே இருங்க. திருப்பி அப்படியே பேக் டு பொசிஷன், ப்ரீத் அவுட். உங்களால் பத்த கோணாசனில் உட்கார முடியும்னா இந்த மாதிரி பிரிக்ஸை போட்டு வச்சுட்டு கையை பின்னாடி வச்சுட்டு மேலே நார்மலாக ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணலாம். ஸோ அதில் உங்களுக்கு காம்ப்ளிகேஷனாக இருக்குது, பண்ண முடியல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஆசனா நார்மலாக உட்காந்துட்டு நீங்கள் கையை ஸ்ட்ரெச் பண்ணலாம். இதில் கான்செப்ட் வந்து நம்மளோட செஸ்ட்டை வந்து ஃபார்வர்டு ஸ்ட்ரெச் பண்ணும்போது லங்ஸ் நல்லா ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பொசிஷனில் ரிப்பீட்டடாக ஒரு 10 கவுண்ட்ஸ் பண்ணும்போது ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது உபவிஷ்ட கோணாசனா. காலை நல்லா அப்படி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. காலை அப்படி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணதுக்கப்புறமேட்டு ஒரு ப்ரீத் இன், நல்ல ஒரு ஸ்ட்ரெச்சை ஃபீல் பண்ணணும். அப்படியே கால் கட்ட வரல பிடிங்க, ப்ரீத் அவுட். திருப்பி அப்படியே பேக் டு பொசிஷன், ப்ரீத் இன். ஸோ அதில் அப்படியே ப்ரீத் அவுட் ஸ்லோவாக அந்த ஸ்ட்ரெச் பண்ணி ப்ரீத் அவுட்டில் அந்த பொசிஷன் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள் ஒரு 10 கவுண்ட்ஸ் வரைக்கும். ஸோ ஸ்லோவாக அப்படியே பேக் டு பொசிஷன், ப்ரீத் இன். ஸோ காலை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ண முடிஞ்சால் ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். உங்களோட கம்ஃபர்டபுள் தான், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. அதே போல் தலை கீழே தொட முடிஞ்சால் தொடலாம், தொட முடியலாம் பரவாயில்ல. ப்ரீத் இன், அப்படியே ப்ரீத் அவுட். இதில் பொசிஷன் வாங்க. ஸோ இந்த பொசிஷனில் அப்படியே இருக்கும். திருப்பி பேக் டு பொசிஷன், ப்ரீத் இன். திருப்பி ப்ரீத் அவுட். ஸோ இந்த பொசிஷனில் இருக்கும்போது ஃபுல்லாகவே ஸ்ட்ரெச் ஆகிறதுனால நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் இருக்கும். லங்ஸுக்குமே வந்து ஒரு ஓப்பன் ஆகிறதுக்கு இந்த எக்ஸசைஸ் ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ தொடர்ந்து இதை வந்து ஒரு 10 கவுண்ட் நம்ம பண்ணும்போது போக போக லாங் ப்ராக்டிஸில் நம்மளோட ஸ்ட்ரெச்சை வந்து இன்னமும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த பொசிஷனை அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். திருப்பி லாஸ்ட் வாட்டி ப்ரீத்திங், அப்படியே கட்ட வரல பிடிங்க, ப்ரீத் அவுட். திருப்பி அப்படியே பேக் டு பொசிஷன், ப்ரீத்திங். அடுத்து நம்ம பார்க்க போகிறது புஜங்காசனா. இந்த பொசிஷன் வந்துடுங்க. ஸோ இந்த போஸுமே வந்து வீசிங் ஆஸ்துமா பேஷண்ட்டுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணோம். ஏன்னா செஸ்ட்டு நல்லா ஃபார்வர்ட் ஸ்ட்ரெச்சில் ஓப்பன் பண்ணுறோம். ஸோ இந்த பொசிஷன் வந்துடுங்க. செஸ்ட்டு பக்கத்தில் கை அப்படி வைங்க. ஸோ வச்சு இதில் லிஃப்ட் பண்ணும் போது நம்மளோட லங்ஸ் நல்லா ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ நார்மல் ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் அந்த பொசிஷனில் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள்.
ஒரு 10 to 15 கவுண்ட் அப்படியே ஹோல்ட் பண்ணிவிட்டு திருப்பி பேக் டு பொசிஷன். திருப்பி அடுத்த வாட்டி திருப்பி கையை நல்லா ஸ்ட்ராங்காக ப்ளேஸ் பண்ணிக்கணும். மேலே வரும்போது அப்படியே ப்ரீத் இன். ஸோ கொஞ்ச நேரம் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். அப்படியே ஸ்லோவாக ப்ரீத் அவுட், அப்படியே கீழே போங்க. ஸோ இது போல் கண்டினியூஸாக ஒரு 5 to 6 செட்ஸ் நம்ம பண்ணணும். முடிஞ்சதுன்னா 10 செட்ஸ் வரைக்கும் பண்ணலாம். ஸோ நம்ம ஸ்ட்ரெயின் இல்லாமல் இதை நம்ம பண்ணும்போது லங்ஸ் ஓப்பனுக்கு இது ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஸோ வீசிங் ஆஸ்மா பேஷண்ட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை ட்ரை பண்ணும்போது லாங் டேர்மில் ஒரு நல்ல ஒரு 10 to 15 கவுண்ட்ஸ் வரைக்கும் ஹோல்ட் பண்ண முடியும். இதை ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோமுகாஸ்னா. ஸோ இதை வந்து நம்ம கையை அப்படி நல்லா மேலே எடுத்து இந்த கையை பின்னாடி கொடுத்து இதை நம்ம லாக் பண்ணும்போது கரெக்டாக இந்த இடத்துல தான் லங்ஸ் இருக்கும். ஸோ அந்த லங்ஸ் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அந்த 2 கையை நம்ம வந்து கோர்க்கணும். இன்கேஸ் நம்மளால கோர்க்க முடியல அப்படின்னா ஸோ கையில் இந்த மாதிரி ஒரு யோகா ஸ்டாப் இருந்ததுன்னா யோகா ஸ்டாப் எடுத்துகிட்டு பண்ணலாம். உங்களால் முடியும் அப்படின்னா ஃபுல்லாகவே பண்ணலாம். ஸோ இதில் நம்ம பிடிச்சிக்கிட்டு உடம்பு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் நல்லா ஓப்பனாக இருக்கும், ஃபார்வர்டில் இருக்கும், லங்ஸ் நல்லா ஓப்பன். நார்மல் ப்ரீத் இன் ப்ரீத் அவுட், தலை கீழே குனியக்கூடாது. ஏன்னா சர்விக்கல் போன் எல்லாமே ஸ்பைன் எல்லாம் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஸோ இதில் நம்ம பார்த்து அப்படி பண்ணும்போது நல்லா ப்ரீத் இன் ப்ரீத் அவுட். ஸோ நார்மலாக அப்படியே பண்ணிவிட்டு அந்த பொசிஷனில் ஹோல்ட் பண்ணணும். திருப்பி அப்படியே பேக் டு பொசிஷன், ஹேண்ட் சேஞ்ச் பண்ணணும். இப்போ உங்களால் முடியும் அப்படின்னா ஸோ கையை நல்லா மேலே எடுத்து இந்த மாதிரி ஒரு லாக் பண்ணணும். ஸோ இந்த லாக் பண்ணும்போது கரெக்டாக பின்னாடி தான் லங்ஸ் இருக்கு இல்லையா. ஸோ அப்படியே நார்மல் ப்ரீத் இன் ப்ரீத் அவுட், இந்த பொசிஷனில் ஹோல்ட், தலை கொஞ்சம் நேராக இருக்கணும். ஸோ இதில் வந்து ஒரு 10 to 15 செகண்ட்ஸ் அப்படியே நான் ஹோல்ட் பண்ணுறேன். ஹோல்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணுறோம். இப்போ அப்படியே கையை மாற்றிக்கோங்க, லெஃப்ட் மேலே எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் டைரெக்டாக ஒரு ப்ரெஷரும் நீங்கள் கொடுக்கும்போது நல்லா நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஸோ ரைட் வந்து பின்னாடி கொடுத்துட்டேன், இதில் அப்படியே நீங்கள் லாக் பண்ணிட்டீங்க. ஸோ இந்த லாக்கில் கரெக்டாக நடுமுதுவில் லங்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல அந்த லாக் இருக்கும். ஸோ இப்போ வந்து செஸ்ட் நல்லா ஃபார்வர்டில் இருக்கும். நம்மளால ஈஸியாக ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ண முடியும். லங்ஸ் நல்லா ஓப்பனாக இருக்கும். இந்த பொசிஷனில் ஒரு 10 to 15 செகண்ட்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். ப்ரீத் இன், அப்படியே நார்மல் ப்ரீத் இன் ப்ரீத் அவுட், அந்த பொசிஷனில் அப்படியே இருங்க. செஸ்ட் நல்லா ஓப்பன் ஆகுது. ஸோ அது முடிச்சதுக்கப்புறமேட்டு அப்படியே ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணிடுங்க. இதை மாதிரி இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாறி மாறி ஒரு 5 செட்ஸ் நம்ம பண்ணும்போது ஒரு நல்ல ரிலீஃப் இருக்கும், நல்ல ஒரு ஸ்ட்ரெச்சும் நம்ம ஃபீல் பண்ண முடியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரிவர்ஸ் ப்ரேயர் போஸ், ஃபர்ஸ்ட் நமஸ்கார ஆசனா. ஸோ நம்ம எப்படி வணக்கம் வைக்கிறோமோ அதே போல் முதுகில் வைக்கணும். ஸோ முதுகில் ரொம்ப கீழே இல்லாமல் மேலே வைக்கும் போது நம்மளுக்கு செஸ்ட் நல்லா ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ பார்க்க போகிற எல்லா ஆசனமும் செஸ்ட் நல்லா ஓப்பன் ஆகிறதுனால லங்ஸ் ஓப்பன் ஆகும். இதனால நல்ல ஒரு ஏர் ஃப்ளோ இருக்கும். ஸோ டீப் ப்ரீத் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ பார்த்த எல்லா ஆசனமும் அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ இந்த ஆசனமும் ரொம்ப முக்கியம் தான். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கையை மேலே கொண்டு வரணும். ஸோ இப்போ இடது கையை இந்த மாதிரி மேலே கொண்டு வந்துட்டேன், வலது கையும் கொண்டு வந்தாச்சு. ஸோ இந்த பொசிஷனில் நம்ம அப்படியே இங்கே ஹோல்ட் பண்ணும் போது செஸ்ட் நல்லா ஓப்பன் ஆகுது. ஸோ இதனால் நம்மளால ஈஸியாக ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ண முடியும். நல்லா டீப் ப்ரீத் பண்ணுறதுக்கும் சப்போர்ட் பண்ணும். இதையுமே நம்ம ரெகுலராக ஒரு 10 to 15 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணி அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரும்போது ஒரு 4 செட்ஸ் நம்ம தினமும் பண்ணணும். ஸோ இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரும்போது நல்லா ஃபிசிக்கலாக நம்மளோட பாடியில் ஒரு நல்ல ஸ்ட்ரெச் இருக்கும். ஸோ லங்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப பெஸ்ட் எக்ஸசைஸ் தான். ஸோ ஸ்லோவாக ரிலீஸ். இப்போ பார்த்த எல்லா பயிற்சியுமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும் நம்புகிறோம். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பதிவிட எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.